गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्यतादे सतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். ஓ ஓகே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், இந்த ஸ்கிரீன் தெரியறதா? ஒரு மெசேஜ் தெரியறதா? தெரியுது மாதாஜி. ஓகே ஓகே. இப்போ ஒரு அப்ளிகேஷன் வரும். நீங்க லெவல் 2க்கு எப்படி நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கறத பத்தின அப்ளிகேஷன் இது. இதுதான். நீங்க இப்போ 10 days முடிஞ்சிருச்சு. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், இங்க பாருங்க. இதுதான் அந்த லிங்க் உங்களுக்கு குரூப்ல அனுப்பி இருக்கோம். நீங்க இந்த ஃபுல் நேம் உங்களோடது, அதுக்கப்புறம் ஃபோன் நம்பர், அப்புறம் இமெயில், இது எல்லாம் ஃபில்அப் பண்ணிட்டு நீங்க எந்த ஏஜ் குரூப்ல இருக்கீங்க அப்படிங்கறதும் இங்க ஃபில் பண்ணிக்கோங்க. பண்ணினதுக்கு அப்புறமா இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு படிக்கணும். நீங்க யூ ஷுட் அட்லீஸ்ட் do 1 round சாண்டிங் நீங்க கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு பீட்ஸை வச்சுட்டு பண்ணணும் லெவல் 2க்கு அப்படின்னு நீங்க போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்ரத்தாவன் செரிமனி இருக்கும். சாரி, ஸ்ரத்தாவன் செரிமனி அப்படிங்கிறது அங்க சண்டே 23rd அந்த அது உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க குரூப்ல. இது போன தடவை முடிஞ்சது போட்டிருக்காங்க. சண்டே அந்த மாதிரி சங்கல்பம் எடுத்துப்போம். அதுக்காக தான் அந்த செரிமனி. நீங்க வாட்ஸ்அப் குரூப்ல இருப்பீங்க. இதுல ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு மெசேஜஸ் வரும். நீங்க ரெகுலரா அந்த கிளாஸஸ் அட்டென்ட் பண்ணலாம். அங்க அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. நான் அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ண விரும்பல, குவிஸ் எல்லாம் பண்ண விரும்பல, நான் ஒரு அட்டெண்டியா மட்டும் இருக்கிறேன் அப்படின்னா கூட நீங்க அட்டெண்டீஸா மட்டும் இருக்கலாம். ஸோ இதுதான் அந்த ஜாயின் த கோர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த சைடு லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கலாம் நம்ம. டிவோட்டீஸ், இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கிறதா? நம்ம செஷனுக்கு போகலாமா? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். சொல்லுங்க, கேளுங்க மாதாஜி, கேளுங்க. உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுறது மாதாஜி. உங்க ஆடியோ செக் பண்ணுங்க மாதாஜி. உங்களோடது நெட்வொர்க் ஸ்டேபிளா இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்க பேசுறது கேட்கல. ஹரே கிருஷ்ணா.
சொல்லுங்க சொல்லுங்க. நீங்க வந்து கிளாஸஸ் எல்லாம் அட்டெண்ட் பண்ணி அசைன்மெண்ட் சப்மிட் பண்றோம் அப்படின்னா கூட பண்ணலாம். இல்ல சும்மா வந்து கிளாஸ் மட்டும் நாங்க கேட்டுட்டு போவோம். அது வாரத்துக்கு சொல்லுங்க. நீங்க நீங்க பேசுறது கேட்கவே இல்ல மாதாஜி. நீங்க யார் பேசுறீங்க? மைத்திலி மாதாஜி. சொல்லுங்க சொல்லுங்க மாதாஜி. நீங்க பேசுறது கேட்கவே இல்ல. நீங்க செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் கேக்குறீங்களா உங்க क्वेश्चंस எல்லாம்? அப்ப கேக்குறதான்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த கிளாஸஸ் வந்து வாரத்துக்கு 2 நாள் இருக்கும். ஒரு ஒரு சாப்டரும் வந்து டீடைல்டா வந்து அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அப்ப நீங்க வந்து நிறைய இந்த விஷயங்கள் பகவத்கீதையை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம செஷனுக்கு போகலாம். சொல்லுங்க மாதாஜி. சொல்லுங்க சொல்லுங்க. எனக்கு அதுதான் அசைன்மெண்ட் அப்ப சொல்லுவாங்க மாதாஜி உங்களுக்கு. அப்ப சொல்லுவாங்க. மாதாஜி ஒரு நிமிஷம் மாதாஜி, ஒரு நிமிஷம். ஓகே ஓகே மாதாஜி. ஸ்கிரீன் தெரியறதா மாதாஜி உங்களுக்கு? தெரியுது மாதாஜி. பாருங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஸ்கிரீன் தெரியறதா? தெரியுது மாதாஜி. தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. சாப்டர் 10 விபூதி யோகா பூரணத்தின் வைபவம். கிருஷ்ணாவின் முழுமையான திறன்கள் விபூதிகள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த சாப்டர்ல பகவான் நமக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். நான் இந்த செஷனுக்கு வந்திருக்கின்ற கிருஷ்ண பக்தர்கள் அனைவரையும் மறுபடியும் ஒரு தடவை வருகன்னு சொல்லி என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிக்கிறேன். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருவுக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துவிட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜகத்குரு ஸ்ரீல பிரபுபாதகி ஜெய். நேற்று 9வது அத்தியாயத்துல என்னென்ன தலைப்புகள் பார்த்தோம், முக்கியமான வார்த்தைகள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். பகவத் ஐஸ்வர்ய ஞானம். சோ அந்த ராஜவித்யா ராஜகுக்கியம் அந்த ரகசியமான அறிவை பற்றி பகவான் வந்து அர்ஜுனனுக்கு எடுத்துரைத்தார். ஏன் அர்ஜுனனை செலக்ட் பண்ணினார் அப்படின்னா, அவர் ஒரு தூய்மையான பக்தர் மட்டுமல்ல, அவர் வந்து கொஞ்சம் கூட பகவான் மேல பொறாமையே இல்லாதவர். அதுவும் ஒரு ரீசனா இருந்தது. சோ இதுல என்னென்னலாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ராஜவித்யா ராஜகுக்கியம் ரகசியமான அறிவு அப்படிங்கிறது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கிருஷ்ணரை அணுகும் வழிகள் என்ன, சோ அவரை எப்படியெல்லாம் வந்து அப்ரோச் பண்ணலாம், எந்தெந்த விதங்களில் பக்தி செய்யலாம், நவவித பக்திகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு அப்படின்னு நம்ம 9 விதமான பக்திகளை வந்து பார்த்தோம். சததம் கீர்த்தயந்தோமாம். சோ ஸ்ரவணமே அதுல வந்து ரொம்ப முக்கியமானது. அப்புறம் கீர்த்தனம் அப்படிங்கிற லைனா அதுக்கு எக்ஸாம்பிளோட நம்ம பார்த்தோம். பிரத்யேக பக்தியின் இனிமை எப்படிப்பட்டது, மன்மனா பவ மக்தோ அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். சோ இந்த 9வது அத்தியாயத்திலே ரகசியமான அறிவை பற்றி பகவான் நம்மளுக்கு சொன்னார். சோ அடுத்த சாப்டர்ல என்ன சொல்ல போறார் அப்படின்னு பார்க்கலாம்.
கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். சோ அவரை வந்து யாராலுமே வந்து அறிந்து கொள்ள முடியாது. அவருடைய அந்தரங்க சக்தி அப்படிங்கிறது அவருடைய அந்தரங்க சக்தியினாலேயே அவர் மட்டுமே வந்து அவரை அறிந்து கொள்ள முடியுமே தவிர மத்த கூடவே இருக்கிற யாருனாலையும் அவரை வந்து அறிந்து கொள்வது அப்படிங்கிறது இயலாத காரியம். ஆனால் அவர்தான் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் தாங்குபவர், ஆதாரமாக இருப்பவர். நமி விது சுராகனா அப்படிங்கிறது முக்கியமான சொல். தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். சோ பகவத்கீதை என்ன சொல்கிறது அப்படின்னா, தூய்மையான பக்தியை எப்படி பகவானிடம் செலுத்துவது அப்படிங்கிற அந்த எசன்ஸ கொடுக்கிறது இந்த பகவத்கீதை. மச்சித்தா மத்கத பிராணா அப்படிங்கிறது இந்த ஸ்லோகங்கள்ல வர முக்கியமான சொற்கள். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான். பகவானே பரமபுருஷர், முழுமுதற் கடவுள் அப்படிங்கிறத அவருடைய அந்த விபூதிகளை எல்லாம் பார்த்த பிறகு அவர் வந்து ஏற்றுக்கொள்கிறார். பகவான் தான் முழுமுதற் கடவுள், பரமசத்தியம் அப்படிங்கறதை ஏற்றுக்கொள்கிறார். சர்வமேத திருதம் மன்யே அப்படிங்கிறது முக்கியமான சொற்கள். பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார். நான் என்னென்னவாக இருக்கிறேன் அப்படின்னு பகவான் சொல்றார். அதாவது ஒரு சின்ன சாம்பிள் மட்டும்தான் கொடுக்கிறாரு. அவருடைய விபூதிகள் எண்ணில் அடங்காதது. கடல் அலைகளை எப்படி எண்ண முடியாதோ அதே மாதிரி அவருடைய விபூதிகளையும் நம்ம எண்ண முடியாது. இங்க அர்ஜுனனுக்கு ஒரு சின்ன சாம்பிள் மட்டுமே, ஒரு அணு பொறியளவே வந்து அவர் எப்படிப்பட்டவர், எதிலெல்லாம் இருக்கிறார் அப்படிங்கிறத வந்து இங்க வந்து விவரிக்கிறார். திவ்யா ஹி ஆத்மா விபூதயா அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துல வர்ற முக்கியமான சொற்கள். சோ இங்க 10.1 பகவான் தான் ஃபர்ஸ்ட் பேசுறார். இந்த பிக்சர் என்ன சொல்கிறது அப்படின்னு நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஸ்ரீ பகவான் வாச்ச பூய ஏவ மகாபாகோ ஸ்ருணு மே பரமம் வச யத்தேகம் பிரியமானாய வஷ்யாமி ஹித காம்யயா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகிறேன். இதனை மீண்டும் கேட்பாயாக அப்படின்னு சொல்றாரு. சோ முதல்ல சொன்னதே ரகசியமான அறிவு, அதை விடவும் சிறந்த ஞானத்தை வந்து நான் உனக்கு இப்ப சொல்ல போறேன். அதை வந்து நீ வந்து உன்னுடைய நலனுக்காக சொல்ல போறேன் அப்படின்னு சொல்றாரு. சோ பகவானுக்கு வந்து பக்தர்களுடைய நலனே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு இங்க வந்து தெளிவாக விளக்கப்பட்டிருக்கிறது. சோ இந்த பிக்சர்ல நம்ம யார பாக்குறோம் அப்படின்னா, அர்ஜுனர் வந்து பகவான் வந்து தூங்கிட்டு இருக்கார். கால் பக்கத்துல வந்து அர்ஜுனரும், தலை பக்கத்துல வந்து துரியோதனரும் உட்கார்ந்து இருக்காங்க. அர்ஜுனர் பாருங்க கீழே உட்கார்ந்து இருக்கார், துரியோதனன் வந்து அந்த சேர்ல உட்கார்ந்துட்டு இருக்கார். சோ இவங்க ரெண்டு பேரும், இந்த ஸ்டோரி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இவங்க வந்து போரில் வந்து குருட்சேத்திர போர்ல உதவிக்காக வந்து இருக்கிறாங்க. சோ உதவி கேட்டு வரும்போது பணிவுதான் முக்கியம். ஆனா துரியோதனனை பாருங்க, பணிவு இருக்கிற மாதிரி தெரியல. சோ யார் பணிவோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கே பகவான் வந்து அருள் புரிவார் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே இந்த ஸ்டோரியில நம்மளுக்கு தெரியும். பகவான் இதுல என்ன சொல்லிடுறார், அவருடைய அத்தனை படைகளையும் வந்து துரியோதனனுக்கு தருகிறார். பகவான் வந்து பாண்டவர்கள் பக்கம் நிற்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இரண்டாவது ஸ்லோகத்துல நமே விதுசுரகணா பிரபவம் நமஹர்ஷயஹ அகம் ஆதிர்கி தேவானாம் மகர்ஷீனாம் சசர்பசக. தேவர்களோ மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். சோ தேவர்கள் வந்து யார் அப்படின்னா, பகவானுடைய அங்க துணுக்குகள், பகவானிடமிருந்து தோன்றியவர்கள். அதனால
தேவர்களுக்கும் அப்படி தோன்றியவர்களான தேவர்களுக்கும் மிகப்பெரிய ரிஷிகளுக்கும் கூட என்னுடைய வைபவங்கள் வந்து அறிந்து கொள்ள முடியாத அந்த மாதிரி தன்மை வாய்ந்தது அப்படின்னு பகவான் சொல்றாரு. எல்லாத்துக்கும் ஆதியானவர் அவரே, ஆனாலும் அறிந்து கொள்ள இயலவில்லை. அப்படிப்பட்ட விபூதிகள் பகவானுடையது அப்படிங்கிறத நம்ம இங்க பாக்குறோம். அவர் என்ன சொல்றார்? நானே அந்தமும் ஆதியும் ஆனவன். சோ ஆதி புருஷன் நானே. சோ அவரை விட சிறந்தவர்கள் யாரும் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்றார். பெரிய பெரிய முனிவர்களும் தேவர்களும் கூட அவரை வந்து அறிந்து கொள்ள இயலவில்லை. 10.3 யோமாம் அஜம் அநாதிஞ்ச வேதி லோக மகேஸ்வரம் அசம் மூட சமர்த்தியேஷு சர்வ பாபை பிரமுச்யதே. சோ எவன் ஒருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அனாதின் ஆதியற்ற, ஆதியற்றன அவர் எப்ப தோன்றினார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அவர் வந்து பிறப்பற்றவர். சோ சூரியனுடைய ஒளி சூரியனிடமிருந்து வருகிறது, அப்போ அதுதான் சோர்ஸ். அப்போ பகவான் எங்கிருந்து வந்தார் அப்படிங்கிறது சோர்ஸே தெரியாதவர், எங்கிருந்து வந்தார்னே நம்மளுக்கு தெரியாது. அவர்தான் மகேஸ்வரம், அப்படின்னா பரம இறைவன் அப்படின்னு அர்த்தம். அஜம் அப்படின்னா பிறப்பற்றவர் அப்படின்னு அர்த்தம். சோ யார் வந்து என்னை பிறப்பற்றவனாக அறிந்து கொள்கிறார்களோ, ஆரம்பமும் அற்றவராக எங்கிருந்து வந்திருக்கிறார், அவருடைய ஆரம்பம் எது, மூலம் எது அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் எல்லா உலகங்களையும் படைத்தவர் அவரே அப்படிங்கிற விஷயத்தையும் எந்த மனிதன் குழப்பமில்லாமல், எந்த மகாத்மா புரிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள் பாவங்களிலிருந்து விடுதலை அடைகிறார்கள் அப்படின்னு இங்க பகவான் வந்து சொல்றாரு. மகர்ஷய சப்த பூர்வே சத்வாரோ மனவஸ்ததா மத்பாவா மானசா ஜாதா ஏஷாம் லோக இமாம் பிரஜா. 7 மகா ரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவையே. எப்படி வந்து இந்த சந்ததி வந்து உருவாகிறது, இந்த மக்கள் வந்து எப்படி உருவானார்கள், பகவான் எப்படி படைக்கிறார் அப்படிங்கறத வந்து இங்க வந்து சொல்லியிருக்கிறார். 7 மகா ரிஷிகள். சோ இவங்க எல்லாருமே பிறந்திருக்கிறார்கள். அதுக்கும் முன்னாடி 4 ரிஷிகள், அப்புறம் மனுக்கள். சோ இவங்க எல்லாரையுமே பகவான் தன்னுடைய மனதிலே இருந்து தோற்றுவித்திருக்கிறார். அப்புறம் அவங்க கிட்ட இருந்துதான் மற்ற உயிரினங்கள் எல்லாமே வந்து தோன்றின அப்படின்னு சொல்றாரு. 7 பெரு முனிவர்கள், அந்த 7 மகா ரிஷிகள் யார் யாரு அப்படின்னு கேட்டா, கஷ்யபர், அத்ரி, வசிஷ்டர், அங்கீரச, விஸ்வாமித்திரர், கௌதம, பரத்வாஜ. இந்த மாதிரி 7 மகா ரிஷிகள். அப்புறம் 4 ரிஷிகள் யாரு அப்படின்னா, பிரம்மாவினுடைய குமாரர்கள் சனக, சனந்தன, சனாதன, சனத்குமார அப்படிங்கிற அந்த 4 பேர் அவர்களும். அப்புறம் யாரு, 14 மனுக்கள். நம்மளுக்கு முதலே தெரியும், மொத்தம் 14 மனுக்கள். நம்ம வந்து 7வது மனு வைவஸ்தர மனு அந்த பீரியட்ல வந்து இருக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். யார் அந்த 14 மனுக்கள் அப்படின்னு யாரோ ஒருத்தர், யாரோ ஒரு டிவோட்டி வந்து முன்னாடி ஏதோ ஒரு சாப்டர்ல இந்த மனுக்கள் பத்தி பேசும்போது பிரம்மாவின் ஆயுட்காலத்தை கணக்கிடும் போது இந்த கொஸ்டின் கேட்டாங்க. நான் அப்புறமா சொல்றேன்னு கூட சொல்லி இருந்தேன். இப்ப உங்களுக்கு எனக்கு அந்த சான்ஸ் வந்திருக்கு, நான் சொல்றேன். ஸ்வயம்பு மனு, ஸ்வரோஷிச மனு, உத்தம மனு, தாமச மனு, ரைவத மனு, சக்ஷூச மனு, வைஸ்வஸ்தவ மனு, அந்த இதெல்லாம் நம்ம இருக்கிறோம் 7வது மனு. அண்டு சாவார்ணி மனு அண்டு தசக சாவார்ணி மனு, அப்புறம் வந்து பிரம்ம சாவார்ணி மனு, தர்ம சாவார்ணி மனு,
அதுக்கப்புறம் ருத்ர சாவார்ணி மனு, தேவ சாவார்ணி மனு, இந்திர சேவார்ணி மனு, இந்த மாதிரி 14 மனுக்கள். இவர்களை எல்லாவற்றையும் பகவான் தன்னுடைய மனதிலே இருந்து தோற்றுவித்தார். சோ அதுக்கப்புறம் பல்வேறு உலகங்களில் இருக்கிற எல்லா உயிர்களும் எப்படி தோன்றினார்கள் அப்படின்னா இவங்க கிட்ட இருந்துதான் தோன்றினார்கள். ஆனா இந்த 4 ரிஷிகளை மட்டும், பிரம்மகுமாரர்கள் மட்டும் அவங்க கிட்ட இருந்து யாருமே தோன்றவில்லை. அவர்கள் லௌகீக வாழ்க்கையில் ஈடுபடாமல் அவங்க ஆன்மீகத்திலே முன்னேறி செல்வதிலேயே குறியாக இருந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். 7வது ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். ஏதாம் விபூதிம் யோகம் ச மமயோ வேதி தத்வதக சோ விகல்பேன யோகேன யுஜ்யதே நாத்ர சம்சயக. எனது இந்த வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான், இதில் சந்தேகம் இல்லை அப்படின்னு பகவான் இங்க சொல்றாரு. சோ இந்த மாதிரி பகவானுடைய வைபவங்களை யார் ஒருவர் உண்மைன்னு நினைக்கிறார்களோ, யார் நம்புகிறார்களோ, பகவானுடைய வைபவங்கள் எல்லாம் உண்மை அப்படின்னு யார் நம்புகிறார்களோ அவரால் மட்டுமே பகவான் மேல அன்பு செலுத்த முடியும், பக்தி செலுத்த முடியும். ஒருத்தர் மேல நமக்கு நம்பிக்கை இல்லைன்னா அவர்கள் மேல நம்மனால அன்பு வைக்க முடியாது. சோ மக்கள் எல்லோரும் யார் மேல ஜாஸ்தியா நம்பிக்கை வைத்திருக்கிறார்களோ அவர்கள் மேலேயே அன்பு செலுத்துவார்கள். இங்கேயும் அப்படிதான். எந்த பக்தர் பகவானுடைய வைபவங்களை எல்லாம் நம்புகிறார்களோ அவர்கள் மட்டுமே பகவான் மீது பக்தி தொண்டு செய்கிறார்கள். சோ என்னுடைய யோக சக்தியை எவன் ஒருவன் அறிகின்றானோ அவன் களங்கமற்றனா அனன்ய பக்தி, எதுவும் கேட்காம எனக்கு இது கொடுங்க அது கொடுங்கன்னு எல்லாம் கேட்காம பகவான் மேல உண்மையான பக்தி மட்டுமே செலுத்துகிறான். அதான் களங்கமற்ற பக்தி. அகம் சர்வஸ்ய பிரபோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் உதாபாவ சமன்விதாக. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே, எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். சோ ஜட உலகத்தை படைத்ததும் பகவான் தான், ஆன்மீக உலகத்தை படைத்ததும் பகவான் தான். சோ ரெண்டுத்திற்கும் மூலம் யாரு அப்படின்னா பகவானுடைய சக்திகள் தான். எல்லாமே என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. பகவான் கிட்ட இருந்துதான் அவருடைய சக்தியினாலேயே எல்லாமே தோற்றுவிக்கப்படுகிறது. சோ இதை யார் அறிந்திருக்கிறார்களோ அவர்கள் பகவான் மீது முழுமையாக பரிபூர்ணமாக நம்பிக்கை வைத்து அவரை வழிபடுகிறார்கள். யாருக்கு பகவான் சக்திகள் மேல நம்பிக்கை இருக்கிறதோ அவர்களால மட்டுமே அவர் மேல முழுமையான பரிபூர்ணமான பக்தியை செலுத்த முடியும், டிவோஷனல் சர்வீஸ்ல ஈடுபாடு கொள்ள முடியும் அப்படின்னு சொல்ற ஸ்லோகம் தான் இது. மச்சித்தா மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயந்தஸ்ய மாம் நித்யம் துஷ்யந்தி சரரமந்தி சக. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உத்தேசித்துக் கொள்வதிலும் அவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகிறார்கள் அப்படின்னு இங்க சொல்றார். தூய பக்தர்களுடைய நிலைமை எப்படிப்பட்டது அப்படிங்கிறதை விளக்குகிற இந்த ஸ்லோகம் இது. சோ இங்க என்ன சொல்றாரு, டிவோட்டி அசோசியேஷன் எப்படி இருக்கணும், அங்க என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது தான் இங்க சொல்லிருக்கிறாரு.
ஆன்மீக உரையாடல்களில் பகவானை பற்றிய அந்த ஆன்மீக உரையாடல்களில் வந்து அவர்கள் ஆனந்தத்தை அனுபவிக்கிறார்கள். ஒருத்தர் வந்து இப்படி பகவானுடைய வைபவங்களை பற்றி, லீலா வினோதங்களை பற்றி, பாஸ்ட் டைம்ஸ் பற்றி ஒருவருக்கொருவர் வந்து பேசிக்கொள்கிறார்கள், சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்கிறார்கள். சோ இந்த மாதிரி உரையாடுவதிலே அவர்களுக்கு வந்து ஒரு ஆனந்தம் கிடைக்கிறது அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்கிறது. அவர்களுடைய சிந்தனைகள் வந்து எப்பவுமே என்னை சுற்றியே இருக்கிறது. அவர்களுடைய வாழ்க்கையில் எதுக்கு முக்கியத்துவம் தருகிறார்கள் அப்படின்னா, பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதையே வந்து முக்கியமாக கருதுகிறார்கள். இந்த படத்துல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, ஸ்ரீல பிரபுபாதா அவருடைய டிவோட்டிஸோட அவர் வந்து சங்கீர்த்தன யக்னம் பண்றத நம்ம பாக்குறோம். சோ அவரை பத்தி நம்மளுக்கு தெரியும். அவர் சமஸ்கிருதத்திலே வல்லவர். நிறைய 80க்கும் மேற்பட்ட வேதிக் லிட்ரேச்சர்ஸ் எல்லாம் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். 108 கோவில்களை வந்து அவர் வந்து 12 வருடங்களில் வந்து கட்டி முடித்திருக்கிறார். 25 முறை வந்து உலகத்தையே வந்து சுற்றி வந்து கிருஷ்ண இயக்கத்தை வந்து கிருஷ்ண பக்தியை வந்து பரப்பி இருக்கிறார். அப்படிங்கறதெல்லாம் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இதுலயே பார்த்தோம். நான் மறுபடியும் அவரை பத்தி பேசுவதை ரொம்ப பெருமையாக உயர்வாக நினைக்கிறேன். சோ அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்கிறது? தேசாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏன மாம் உபயாதே. எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்து அடைவதற்கான அறிவை நானே வழங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. யாரெல்லாம் வந்து அந்த மாதிரி என்கிட்ட அன்பு செலுத்துகிறார்களோ அவர்களுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கிறதோ என்னை வந்து சேர்வதற்கு அதை நானே வெளிப்படுத்துகிறேன், நானே வழங்குகிறேன் அப்படின்னு சொல்றாரு. சோ இங்க வந்து துருவன் யாருன்னு நம்மளுக்கு தெரியும். அவன் வந்து கடும் தவம் புரிகிறான். சோ அந்த கடும் தவத்தினாலே வந்து பகவான் மகிழ்ந்து அவருக்கு வந்து காட்சி தருகிறார். சோ இது பின்னாடி ஃபர்ஸ்ட் தவம் புரிகிறத வந்து இந்த இதுல நம்ம பாக்குறோம். அதான் அன்போடு அவர் வந்து தொண்டு செய்யறார். சோ அதனால பகவான் வந்து அவருக்கு வழிமுறைகளை எல்லாம் காட்டுகிறார் அப்படிங்கறத வந்து இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. எப்படியெல்லாம் வந்து அவர் வந்து பக்தி செலுத்தினார் அப்படிங்கறது அடுத்த இதுல வருது, நம்ம பார்க்கலாம். சோ துருவன் வந்து நாரதர் அவருக்கு வந்து பகவானை பற்றிய மந்திரத்தை வந்து உபதேசிக்கிறார். சோ அந்த மந்திரத்தை வந்து அவர் வந்து மதுவனத்திலே அந்த ஒத்த காலில நின்று அந்த 5 வயது குழந்தை வந்து கடும் தவம் புரிகிறது. சோ அது எப்படி அப்படின்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் மாசத்துல பழங்கள் மட்டும் 3 நாட்களுக்கு ஒரு முறை சாப்பிடுது அந்த குழந்தை. 2வது மாசத்துல உலர்ந்த புல் இதை வந்து 6 நாட்களுக்கு ஒரு முறை சாப்பிடுறான். 3வது மாசத்துல தண்ணீர் 9 நாளுக்கு ஒரு முறை மட்டுமே அதை குடித்து தவம் செய்கிறான். 4வது மாதத்துல அது கூட கிடையாது, வெறும் காற்றையே 12 நாட்களுக்கு ஒரு முறை சுவாசித்து அந்த மாதிரி உயிர் வாழ்கிறான். 5வது மாசத்துல ஒற்றை காலிலே நின்று கொண்டு பகவானை எண்ணி அந்த மந்திரத்தை, நாரதர் உபதேசித்த மந்திரத்தை சொல்லி பகவான் மேல தவம் செய்கிறான். சோ இந்த மாதிரி துருவன் தன்னுடைய இந்திரியங்களை எல்லாம் அடக்கியதை கண்டு நாரதர் வந்து மகிழ்ந்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தை வந்து, அந்த வாசுதேவ மந்திரத்தை வந்து உபதேசிக்கிறார். சோ இவ்வளவு கடுமையான தவம் செய்கிறதுனால அந்த 3 உலகங்களுமே வந்து தடுமாறுகிறது. ஏன்னா அவனுடைய கட்டை விரல் வந்து அழுத்தி பூமி வந்து அப்படியே வந்து கீழே போயிடுச்சு. சோ பகவான் அவன் முன் தோன்றிய பின்னும் கூட அவன் வந்து கண்ணை திறக்கல. அப்ப இன்னும் ஆழ்ந்த தியானத்திலே பகவானுடைய அந்த சதுர்புஜ அந்த ரூபத்தை வந்து மனசிலே நிறுத்தி, அந்த பரமாத்மா ரூபத்தை மனசிலே நிறுத்தி அவன் வந்து தியானத்திலேயே இருக்கிறான். முன்னாடி வந்து பகவான் நிக்கிறாரு, அப்ப கூட கண்ணை திறக்கல. உடனே பகவான் என்ன செஞ்சாரு? அவன் மனசிலே இருக்கிற தன்னுடைய அந்த பரமாத்மாவுடைய அந்த ரூபத்தை வந்து மறைத்து விட்டார். அப்பதான் வந்து துருவன் வந்து கண்ணை திறந்து பார்க்கிறான். உடனே அவர் என்ன பண்ணாரு? தன்னுடைய பாஞ்சஜன்யம், அவருடைய சங்கினாலே துருவனை ஸ்பரிசித்து ஸ்லோகம் பாடும் திறமையை வழங்கினார்.
அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ அதுக்கப்புறம் அவருக்கு அந்த மெட்டீரியல் டிசைர்ஸ் எல்லாம் இல்லாம போயிடுறது இல்லைங்களா துருவனுக்கு. அந்த துருவனுடைய ஸ்டோரி நமக்கு எல்லாம் தெரியும். சோ இங்க 11வது ஸ்லோகத்துல தேசாம் ஏவானு கம்பார்த்தம் அகம் அஜ்ஞானஜம் தமக நாசயாம் யாத்மபாவஸ்தோ ஞான தீபேன பாஸ்வதா. சோ ஞான தீபேன, சோ இருள், ஒரு இருள் சூழ்ந்த இடத்துல ஒரு சின்ன விளக்கை ஏற்றி வச்சோம்னா எப்படி அந்த இருள் எல்லாம் விலகி ஓடி விடுகிறதோ அந்த மாதிரி அறியாமையை பகவான் விளக்குகிறார். எப்படி? அவரை பற்றிய அறிவை நமக்கு வழங்குவதனாலே. சோ அந்த ஞானம் நமக்கு வருவதனாலே நம்ம மனசுல இருக்கிற அறியாமை எல்லாம் விலகி விடுகிறது. சோ இங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானமென்னும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். சோ எப்படி துருவனுக்கு தன்னை அடையும் வழியை அவரே காட்டினாரோ, ஏன்? அவர் உண்மையான பக்தி செலுத்தினார். அதனால உண்மையான பக்தி செலுத்தின பக்தருக்கு தன்னை அடையும் வழியை அவரே காட்டுகிறார், வழங்குகிறார்னு பார்த்தோம். அந்த மாதிரி விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர் என்ன பண்றார்? ஒவ்வொருத்தருடைய இதயத்திற்குள்ளும் வசிக்கிறார். அப்படி வசிக்கிற அவர் அந்த அறியாமை என்னும் இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால், சோ அந்த அறிவு ஒளியை ஏற்றி வைப்பதனாலே அந்த இருள் அறியாமை அழிந்து போகிறது. அந்த ஞானத்தை பகவானே தருகிறார். அடுத்த 2 ஸ்லோகங்களும் என்ன சொல்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அர்ஜுன உவாச்ச பரம் பிரம்ம பரம் தாம பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவம் அஜம் விபும் அகுஸ்வாம் துஷ்ய சர்வே தேவர்ஷித் நாரதஸ்ததா அசிதோ தேவலோ வியாச ஸ்வயம் சைவ பிரவீஷமே. சோ இந்த 2 ஸ்லோகங்களும் அர்ஜுனன் கூறினார், நீரே பரபிரம்மம், உனது இருப்பிடம் உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரமசத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதிதேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர். உம்மை பற்றிய இந்த உண்மையினை நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் போன்ற மிகச்சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர். சோ நீர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கறத இந்த மாதிரி பெரிய பெரிய ரிஷிகள் எல்லாம் முன்னாடியே எனக்கு சொல்லி இருக்காங்க. யார் யார் அந்த பெரிய ரிஷிகள்? நாரதர் சொல்லி இருக்கிறார், அசிதர், தேவலர், வியாசர் போன்ற ரிஷிகள் எல்லாமே பகவானை பற்றி சொல்லி இருக்கிறாங்க அர்ஜுனருக்கு. இப்போ பகவான் வாயிலிருந்தே அந்த விஷயங்களை எல்லாம் மீண்டும் கேட்கும் அந்த அதிர்ஷ்டத்தை பெற்றிருக்கிறார். சோ அவர் என்ன சொல்றார்? நீரே பரபிரம்மம். சோ அவர்தான் பிரம்மம், பரபிரம்மம். பரம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு நமக்கு அர்த்தம் தெரியும். முன்னாடியே பராசர முனிவர் முழுமையாக விளக்கி இருக்கிறார். 6 ஐஸ்வர்யங்களும் நிரம்ப பெற்றவர். சோ அந்த ஐஸ்வர்யங்கள் எல்லாம் நிரம்பியவர். பரம் அப்படின்னா அந்த வார்த்தைக்கு அந்த அர்த்தம் இருக்கிறது. சோ எல்லா ஐஸ்வர்யங்களும் அந்த 6 ஓப்புலன்சஸ் முழுமையாக நிறைந்தவர். அவரே உன்னத இருப்பிடம், அனைவருக்கும் அவரே அடைக்கலமாக இருக்கிறார். மிகவும் தூய்மையானவர், அது நம்மளுக்கு நல்லா தெரியும். பரம சத்தியம் அவரே, அவரை விட மிகப்பெரிய சத்தியம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அவர்தான் மிகப்பெரிய சத்தியம். அவரே நித்தியமானவர். நித்தியமானவர் அப்படின்னா எட்டர்னல். சோ அவரே திவ்யமானவர், ஆதிதேவர். ஆதி அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் தோன்றாதவர், அவருடைய தோற்றத்தை பத்தி நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அஜம் பிறப்பற்றவர், எப்போ பிறந்தார் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரியாது. மிக பெரியவர், அவரை விட உயர்ந்தவர், அவரை விட சிறந்தவர் யாருமே கிடையாது. இந்த மாதிரியான உண்மைகளை நீரும் சொல்லி இருக்கு, உங்க வாயினாலையும் கேட்டுட்டேன், உங்களுக்கு முன்னாடி இந்த ரிஷிகள் எல்லாமே எனக்கு சொல்லி இருக்காங்க அப்படின்னு இங்க பகவான் சொல்கிறார்.
பகவானை பற்றி அர்ஜுனன் சொல்கிறார். சர்வம் ஏதத்ருதம் மன்யே யன்மாம் பதசி கேசவ நகி தே பகவன் வ்யக்திம் விதுர்தேவா நதானவா. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கிறேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்துவத்தை அறிய முடியாது. சோ நீங்க சொன்னது அத்தனையும் உண்மை. நீங்க சொன்னதையெல்லாம் அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன். இதையெல்லாம் தேவர்களாலும் புரிந்து கொள்ள முடியாது. தேவர்களுக்கே புரியலைன்னா அசுரர்களுக்கு சுத்தம் ஒண்ணுமே புரியாது. உங்களுடைய விபூதிகளை பற்றி அறிந்து கொள்வதற்கு அவர்கள் முடியவே முடியாது. ஏன்னா அவர்கள் அறியாமையிலே இருக்கிறார்கள் அப்படின்னு இங்க சொல்லியிருக்கிறார். ஸ்வயம் ஏதத்மனாத்மானம் ஏதத்வம் புருஷோத்தம பூத பாவன பூதேஷு தேவ தேவ ஜகத்பதே. உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலமும் நீரே. உம்மை அறிவீர் அப்படின்னு சொல்றார். அவருடைய அந்தரங்க சக்தியை அவர்னால மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். வேறு யாராலையுமே அவருடைய சக்திகளை புரிந்து கொள்ள முடியாது. கூடவே இருந்த பலராமர்னாலையும் புரிந்து கொள்ள முடியலை. குழந்தையா இருக்கும் போது யசோதாமா கூட இருந்தாரு அவரு. அவங்களுடைய அந்த விபூதிகளை எல்லாம் பகவானுடைய விபூதிகளை எல்லாம் யசோதாமானாலையும் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. சோ யாருனாலையுமே அவருடைய விபூதிகளை புரிந்து கொள்ள முடியாது. அவருடைய அந்தரங்க சக்திகளை எல்லாம் அவர் ஒருவரால் மட்டுமே, அவருடைய சக்திகளை அவர் மட்டுமே தான் புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் இங்க சொல்றாரு. ஏன் இத திரும்ப திரும்ப பகவான் சொல்றார் அப்படின்னா, இந்த கலியுக மக்கள் எல்லாம் கண்டிஷன்ட் சோல்ஸ். நம்மளுடைய புத்தி எப்படிப்பட்டது அப்படின்னா மந்த புத்தி உடையவர்கள், மறதி ஜாஸ்தி, நம்மளுடைய வாழ்நாளும் கம்மி. சோ இந்த மறதியினால நம்ம நிறைய இழந்து விடுகிறோம். சோ அத பகவானே திரும்ப திரும்ப சொல்வதனால் நமக்கு பகவானை பற்றி அந்த கேள்விகள் இருந்தால் அது எல்லாமே நம்மளுடைய சந்தேகங்களை எல்லாம் நிவர்த்தி செய்கிறது. சோ பகவானை பற்றி மேலும் மேலும் கேட்பதினாலேயே பகவான் மேல ஒரு சின்ன பற்று வருகிறது. அதுவே பின்னாடி எப்படி பக்தியா மாறும் அப்படிங்கறத நம்ம முதல்ல பார்த்திருக்கோம். கதம் வித்யாம் அகம் யோகிம் ஸ்வாம் சதா பரிசிந்தயன் கேஷு கேஷு சபாவேஷு சிந்த்யோசி பகவன்மயா. உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, நான் உம்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். பகவானே, வேறு எந்தெந்த உருவங்களில் உம்மை நினைவு கொள்ள முடியும்? சோ பகவானை நினைச்சுக்கிட்டே தியானம் செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ உங்களை எப்படி எப்படியெல்லாம் நான் நினைவு கொள்ள வேண்டும், எப்படி எந்தெந்த உருவங்களிலெல்லாம் உங்களை நான் நினைவு கொள்ள முடியும் அப்படின்னு பகவான் கிட்டயே அர்ஜுனர் தன்னுடைய அந்த கொஸ்டினை கேட்கிறார். சோ எவ்வாறு நினைவு கொள்ளுவது, அவருடைய யோக சக்திகளை எப்படி நினைவு கொள்வது, உங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கிறாரு. சோ 18வது ஸ்லோகத்துல அதுக்கு பதில் சொல்றாரா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். விஸ்தரேனாத்மனோ யோகம் விபூதிம் ச ஜனார்தன பூய கதய ப்ருதிர்ஹி ஸ்ருண்வதோ நாஸ்தி மேம்ருதம். ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறுங்கள். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். சோ நம்மளுக்கே தெரியும், கிருஷ்ணருடைய கதைகளை நம்ம ரொம்ப விரும்பி கேட்போம்.
நமக்கு வந்து எப்பவுமே வந்து இன்னும் கேட்கணும், we want to listen more and more இல்லைங்களா? அவருடைய கதைகளை வந்து அது எப்படி இருக்கிறதாம், அர்ஜுனனுக்கு அமிர்தம் போல இருக்கிறதாம் அவரை பற்றிய விஷயங்கள் எல்லாமே. சோ அவருடைய பற்றிய விஷயங்கள் எல்லாமே எப்பவுமே நான் மேல மேல கேட்கணும், நிறைய சொல்லுங்க, நான் கேட்டுக்கிட்டே இருக்கணும். எத்தனை கேட்டாலுமே வந்து எனக்கு வந்து திருப்தியே கிடையாது. அதனால வந்து நீங்க உங்களுடைய யோக சக்திகளை பற்றி நீங்கள் எனக்கு மறுபடியும் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து இங்க கேக்குறாரு. அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். ஸ்ரீ பகவானுவாச்ச ஹந்ததே கதயிஷ்யாமி திவ்யா யாதம விபூதயக பிராதான்யத குரு ஸ்ரேஷ்ட நாஸ்யந்தோ விஸ்தரஸ்யமே. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும். நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி நான் உனக்கு கூறுகிறேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப்போகிறேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்கள் எல்லையற்றவை அப்படின்னு சொல்றாரு. சரி, நீ கேட்கறதுனால நான் என்னுடைய தெய்வீகமான தோற்றங்கள், நான் என்னென்ன தோற்றங்களிலே எல்லாம் இருக்கிறேன் அப்படின்னு நான் சொல்ல போறேன். ஆனா நான் வந்து ஒரு சிறு துளிதான் வந்து நான் இப்ப சொல்ல போறேன். ஏன்னா அது என்னுடைய தோற்றங்கள் வந்து எல்லையற்றவை, கணக்கிலடங்காதவை, எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியாது. அதனால ஒரு சிறு துளியை மட்டும் வந்து நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு இங்க வந்து பகவான் வந்து சொல்ல போறார். கிருஷ்ணனாகிய நான் இந்த வடிவமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. 12 ஆதித்யர்களில் விஷ்ணுவாக இருக்கிறார். வானில் ஒளிர்பவைகளில் சூரியனாக இருக்கிறார். மருத்துக்களில் தேவலோக கட்டுப்பாட்டாளர்களாக இருக்கிறார். நட்சத்திரங்களில் சந்திரனாக இருக்கிறார். வேதங்களில் சாமவேதமாக இருக்கிறார். தேவர்களில் இந்திரனாக இருக்கிறார். புலன்களில் மனமாக இருக்கிறார். வாழும் உயிரினங்களில் வாழ்க்கை சக்தியாக இருக்கிறார். 11 ருத்திரர்களில் சிவபெருமானாக இருக்கிறார். யக்ஷ ராட்சசர்களில் குபேரனாக இருக்கிறார். படைத்தலைவர்களில், அதாவது சேனாதிபதி, முருகனாக இருக்கிறார், ஸ்கந்தன். நீர்நிலைகளில் பெருங்கடலாக இருக்கிறார். முனிவர்களில் பிருகு முனியாக இருக்கிறார். அதிர்வுகளில் ஓம் அப்படின்னு இருக்கிறார். யாகங்களில் ஜபம், நம்ம ஹரே கிருஷ்ணா ஜபம் சாண்டிங் பண்றோம் இல்லைங்களா, அதுவாக இருக்கிறார். அசையாதவைகளில் இமயமலையாக இருக்கிறார். மரங்களில் ஆலமரமாக இருக்கிறார். தேவ ரிஷிகளில் நாரதராக இருக்கிறார். தேவலோக பாடகர்களில் சித்திரரதனாக இருக்கிறார். சித்தர்களில் கபிலராக இருக்கிறார். குதிரைகளில் உச்சை ஸ்ரவஸாக இருக்கிறார். தேவலோக யானைகளில் ஐராவதமாக இருக்கிறார். இந்திரன் கிட்ட இருக்குமே ஒயிட் கலர்ல. மனிதர்களில் மன்னனாக இருக்கிறார். ஆயுதங்களில் வஜ்ராயுதமாக இருக்கிறார். பசுக்களில் காமதேனுவாக இருக்கிறார். சந்ததியை உருவாக்குபவர்களில் மன்மதனாக இருக்கிறார். பாம்புகளில் வாசுகியாக இருக்கிறார். தேவலோக பாம்புகளில் ஆதிசேஷனாக இருக்கிறார். நீர் தெய்வங்களில் வருணனாக இருக்கிறார். புறப்பட்ட மூதாதையர்களில் ஆரியமாவாக இருக்கிறார். சட்டத்தை வழங்குபவர்களில் யமனாக இருக்கிறார். தைத்திய அசுரர்களில் பிரகலாதனாக இருக்கிறார். கீழடக்குபவர்களில் காலமாக இருக்கிறார். மிருகங்களில் சிங்கமாக இருக்கிறார். பறவைகளில் கருடனாக இருக்கிறார். சுத்திகரிப்பவர்களில் காற்றாக இருக்கிறார். ஆயுதம் செலுத்துபவர்களில் ஸ்ரீராமனாக இருக்கிறார். மீன்களில் சுறாமீனாக இருக்கிறார். பாயும் நதிகளில் கங்கையாக இருக்கிறார். படைப்புகளில் தொடக்கம் மற்றும் முடிவு மற்றும் இடைப்பட்ட நிலையாக இருக்கிறார். அறிவியலில் சுய ஆன்மீக அறிவியல், படைப்புகளில் தொடக்கம் மற்றும் முடிவு மற்றும் இடைப்பட்ட நிலை. ஓகே, அது சொல்லிட்டேன். அறிவியலில் சுய ஆன்மீக அறிவியலாக இருக்கிறார். அதாவது ஆன்மீக அறிவு அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், அந்த நான் உடல் அல்ல, அந்த செகண்ட் சாப்டர் படிச்சோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆன்மீக அறிவு. சோ தர்க்கவாதிகளில் உறுதியான உண்மையாக இருக்கிறார். கடைசியா இப்ப
வாத பிரதிவாதம் நடக்கிறது. அதுல கடைசியில அந்த கன்க்ளூஷன் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுதான் உறுதியான உண்மை. எழுத்துக்களில் அகரமாக இருக்கிறார், கூட்டு சொற்களில் இரட்டை சொற்களாக இருக்கிறார். ராமலக்ஷ்மணர் அப்படிங்கிறது ஒரு இரட்டை சொல், அந்த மாதிரி இரட்டை சொற்களாக இருக்கிறார். படைப்பாளிகளில் பிரம்மாவாக இருக்கிறார். மரணத்தை விழுங்கும் அனைத்தும் மற்றும் இன்னும் எல்லாவற்றையும் உருவாக்குபவர். சோ அதுதான் பிரம்மா. பெண்களினுடைய புகழ், அதிர்ஷ்டம், பேச்சு, நினைவு, நுண்ணறிவு, விசுவாசம் மற்றும் பொறுமை, இது எல்லாமே பெண்கள் கிட்ட இருக்குன்னா அது பகவான் தான், பகவானுடைய அந்த குணம் தான். சோ ஸ்தோத்திரங்களில் பிருதக்சாமா, இது பிரம்மாவுக்கு பாடக்கூடிய ஸ்தோத்திரம். சோ சந்திரஸ், கவிதைகளிலே காயத்ரியாக இருக்கிறார். மாதங்களில் மார்கழியாக இருக்கிறார். பருவங்களில் வசந்தமாக இருக்கிறார். சோ ஏமாற்றுக்காரர்களில் சூடாக இருக்கிறார். தேஜஸ், ஒளிபவற்றில் தேஜஸாக இருக்கிறார். சோ இங்க பிக்சர் கொடுத்திருக்காங்க, இங்க யார் யார் அப்படின்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்றாங்க. இத பாருங்க, இது ஐராவதம், இது பிரம்மன், இது ருத்ரர், இப்படிங்கறதெல்லாம் நம்மளுக்கு நல்லா தெரியும். இந்த பிக்சர்ஸை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிருவோம். அதனுடைய ஆன்சர்ஸ் தான் இங்க கொடுத்திருக்காங்க. சோ 39வது ஸ்லோகத்துல பகவான் எல்லாவற்றிலுமே நிறைந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம சொல்ல போறார். யச்சாபி சர்வபூதானாம் பீஜம் தத்தகம். எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ப்ரீவியஸ் பேஜ் ஒரே ஒரு நிமிஷம் காமிக்கிறீங்களா மாதாஜி? யார் யார் எது இதுல இருக்காங்கன்ட்டு ஒரு நிமிஷம் மாதாஜி. நான் மறுபடியும் இன்னொரு தடவை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு நான் மறுபடியும் காமிக்கிறேன். நன்றி மாதாஜி. யச்சாபி சர்வபூதானாம் பீஜம் தத்தகம் அர்ஜுன ந தஸ்தி வினா யத்ஸ்யான் மாயாபூதம் சராசரம். மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாளிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. சோ பீஜம், சோ எல்லாத்துக்கும் காரணம், விதையளிக்கும் தந்தையாக பகவானே இருக்கிறார். எதற்கெல்லாம்? அசைவன அசையாதன எல்லாத்துக்குமே அவர்தான் காரணமாக இருக்கிறார். அவர் இல்லாமல் எதுவுமே இல்லை, அவர்னாலேயே எல்லாமே படைக்கப்படுகிறது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. நான்தோஸ்திமவதித்யானாம் விபூதீனாம் பரந்தபக ஏசதூத்தே சதப்ரோக்தோ விபூதே விஸ்தரோ மயா. எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஒரு உதாரணமே. சோ எதிரிகளை எல்லாம் தவிக்க செய்வோனே, எதிரிகளை எல்லாம் வெல்வோனே, அப்படியெல்லாம் தன்னுடைய ஃப்ரெண்டான அர்ஜுனரை பத்தி பகவான் புகழ்ந்து கூறுகிறார். சோ அவர் அவருக்கு எப்பவுமே எல்லாத்திலுமே வெற்றிதான். அவர் தோல்வியே கண்டதில்லை அர்ஜுனர் எந்த போரிலுமே. அதனாலதான் எதிரிகளை வெல்வோனே அப்படின்னு சொல்றார். என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. சோ அது கணக்கில் அடங்காதது. அதுல நான் உனக்கு சொன்னது ஒரு சின்ன உதாரணம் தான் நான் இப்ப உனக்கு சொல்லி இருக்கேன் அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்லி இருக்கிறார். அடுத்த ஸ்லோகத்துல யத் யத் விபூதி மத் சத்வம் ஸ்ரீமத் பூஜிதம் ஏவவா தத் தத் ஏவாவகச்சத்வம் மம தேஜோம்ச சம்பவம். அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. சோ இத்தனை அவருடைய விபூதிகள் எல்லாமே அவருடைய தேஜஸ்ல, அந்த பிரம்மஜோதியிலிருந்து ஒரு சின்ன பொறிதான். எப்படி கொழுந்து விட்டு எரிகிற தேயிலே ஒரு சின்ன பொறி வெளியில வருமோ, அத்தனோடு சின்ன பொறிகள் தான் நம்ம இத்தனையும் பார்த்த அத்தனை விபூதிகளுக்கும் சமம். சோ அப்போ அவர்கிட்ட எவ்வளவு சக்திகள் இருக்கிறது, அவர் எவ்வளவு வைபவங்களை எல்லாம் வெளிக்காட்டாமல் இருக்கிறார் அப்படிங்கறதையெல்லாம் நம்மளால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்கிறது. அதவா பகூனைதேன கிம் நாதேன தவார்ஜுன திஷ்ட
வியாகம் இதம் கிருஷ்ணம் ஏகாம்சேன ஸ்திதோ ஜகத். ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகிறேன். சோ என்னுடைய சக்திகள் அளவற்றது. இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ளணும்னு நினைக்காத. ஏன்னா என்னோட சிறு அம்சமே போதும் இந்த பிரபஞ்சத்தை தாங்குவதற்கு அப்படின்னு அவர் பகவான் இங்க அர்ஜுனருக்கு சொல்கிறார். ஏன் இங்க இந்த பிக்சரை பாருங்க, எல்லாருடைய மனசிலும் பரமாத்மாவாக இருக்கிறார் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி முதலே பார்த்திருந்தோம். சோ எல்லாத்துக்கும் பகவானே காரணமாக இருக்கிறார். மாதாஜி பாருங்க, யார் கேட்டீங்க? எந்த பேஜ் கேட்டீங்க? மாதாஜி யார் யார் எதுல எதுல இருக்காங்கன்னு சொன்னீங்களே மாதாஜி, அதுதான் காமிச்சிருக்கேன் பாருங்க. இது உங்ககிட்ட பகவத்கீதை இருந்துச்சுன்னா அத அந்த ஸ்லோகங்கள்ல கொடுத்திருக்காங்க மாதாஜி, பர்பட்ல கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு எந்த பேஜ் வேணும்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட் போங்க மாதாஜி. இதுதான் ஃபர்ஸ்ட் பேஜ். நெக்ஸ்ட் கமிங் மாதாஜி. இல்ல இல்ல இது இல்லைங்க மாதாஜி, அந்த பிக்சர் காமிச்சிங்களா, சாமி பிக்சருங்க, பகவான் கிருஷ்ணர் பிக்சர். யார் யாருன்னு காமிச்சிங்களா மாதாஜி? ஓ இதுவா? யார் யாருன்னா இந்த பிக்சரா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. இல்ல இல்லைங்க மாதாஜி, இது இல்லைங்க மாதாஜி. இந்த பிக்சர் காமிக்கிறீங்களா? இதுக்கு இந்த பிக்சருக்கு நெக்ஸ்ட் பிக்சருங்க மாதாஜி. இதுக்கு முன்னாடி பிக்சர். இதுக்கு பின்னாடிங்க மாதாஜி. நெக்ஸ்ட் இதுக்கு பின்னாடி. இதுவா? இதுக்கு பின்னாடி ஒரு நிமிஷம் மாதாஜி. இதாங்க மாதாஜி, ஒரு நிமிஷம் மாதாஜி. 39-40 ஸ்லோகம் மாதாஜி. 10.39 and 10.40. ஓகேவா? ஓகே, நன்றிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ தலைப்புகள் என்னென்ன பார்த்தோம்? கிருஷ்ணர் அறியப்படாதவர். சோ அவரை யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. அவருடைய சக்திகளை அவரால் மட்டுமே, அந்தரங்க சக்தியை அவரால் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும். அவர்தான் எல்லாவற்றிற்கும் ஆதாரமானவர் அப்படிங்கிறத பார்த்தோம். பகவத்கீதையினுடைய சாராம்சம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தூய பக்தி தான் பகவத்கீதையினுடைய சாராம்சம். அர்ஜுனர் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறார். அவர்தான் முழுமுதற் கடவுள், எல்லாவற்றையும் படைத்து காத்து அழித்து எல்லாத்துக்குமே ஆதாரமாக இருப்பவர் அவரே. பீஜம், விதையளிக்கும் தந்தை அவரே. அவராலேயே அசைவன அசையாதவை அனைத்துமே உருவாக்கப்படுகிறது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். தேவர்களும் ரிஷிகளும் கூட அவரை புரிந்து கொள்ள முடியாது, அறிந்து கொள்ள முடியாது, அவ்வளவு வைபவங்கள் நிறைந்தவர் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அவர் என்னென்னவாக இருக்கிறார் அப்படின்னு அர்ஜுனர் கேட்டாரு. அதுக்காக அவருடைய சிறு பொறி, சின்ன ஒரு எக்ஸாம்பிள் மட்டுமே அவர் என்னென்னவாக இருக்கிறார் அப்படின்னு அவருடைய விபூதிகளை பற்றி அவர் சொன்னார். சோ இதுதான் 10வது சாப்டர்னுடைய அறிக்கை. சோ இதோட நான் இந்த ஸ்டாப் ஷேர் பண்றேன்.